everyone and welcome back to Talenters. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, நம்ம ஒரு பியூட்டிஃபுல் பேர்ட் ட்ரா பண்ண போகிறோம். அது இது பார்ட் 1. பார்ட் 2 நான் கேட் ட்ரா பண்ண மாதிரி. இந்த பார்ட் 1 ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்க கிட்ஸ் ரொம்ப சிம்பிளாக ட்ரா பண்ணலாம். அண்ட் பார்ட் 2 ரியலிஸ்டிக்காக இருக்கும். ஸோ பார்ட் 1 இப்போ நம்ம ட்ரா பண்ண போகிறோம். அண்ட் அது ஸ்கெட்ச் நல்லாயிருக்கும் அண்ட் ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லித்தரேன். ஸோ உங்கள் வீட்டில் இருக்க கிட்ஸுக்கு இது மறக்காமல் காமிங்க. அண்ட் மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் தான் அண்ட் அடுத்தடுத்த வீடியோஸ் பண்ணுறதுக்கு மோட்டிவேட் பண்ணுது. அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணுங்கள், நான் ஸ்க்ரீனில் காட்டுற மாதிரி. ஸோ நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து உடனுக்குடன் வரும். அண்ட் மறக்காமல் உங்கள் டேலண்ட்டை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஸோ ஆர் யூ ரெடி?